जय राधा माधवा जय कुञ्ज बिहारी जय राधा माधवा जय कुञ्ज बिहारी जय गोपीजन वल्लभा गिरिवरधारी जय गोपीजन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरावनचारी यमुनतीरावनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு 10வது நாள் வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 10வது அத்தியாயம். இந்த அத்தியாயத்தின் பெயர் விபூதி யோகம். பகவானுடைய பூரணத்தின் வைபவம், முழுமையான முழுமுதற் கடவுள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பார்க்கிறோம். சோ கிருஷ்ணாவின் முழுமையான திறன்களை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ॐ नमो भगवते वासुदेवाय ॐ नमो भगवते वासुदेवाय ॐ नमो भगवते वासुदेवाय ॐ अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथमह्यं तथादिस्वपदान्तिकम् वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्ण चैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो ब्रह्मण्यदेवाय को ब्रह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्वशे नमः गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः नमो विष्णुपादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनिति नामिनि नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा நேத்து நாம 9வது அத்தியாயத்துல என்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா பகவானுடைய ஐஸ்வர்ய ஞானத்தை பற்றி நாம் அறிந்து கொண்டோம். கிருஷ்ணரை எப்படி அணுகுவது, தூய பக்தியின் மூலமாகவே பகவானை அணுக முடியும் அப்படின்றத வந்து நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது அது என்னன்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர். அவர்கிட்ட இருந்துதான் வந்து நம்ம வந்து
இந்த பிரபஞ்சமே வந்து பிரகடனம் ஆகுது அப்படின்னு பாக்குறோம். சிருஷ்டி ஆகுதுன்னு பாக்குறோம். அது போல பகவான் வந்து ஆதி மூலம் இல்லையா? அதனால அவரே வந்து அனைத்திற்கும் ஆதாரமானவர். தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம் அப்படின்றத பார்த்தோம். அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்சநிலையை ஏற்றுக்கொள்கின்றான். எஸ், பகவான் கிட்ட வந்து அவருடைய அந்த ரூபங்களை பார்த்து, விபூதிகளை பார்த்து அவர் வந்து பகவான் கிட்ட சரணடைகின்றார். பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விளக்குகின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமக. அத தசமோத்தியாயக விபூதி யோக. ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ பகவானுவாச்ச பூய ஏவ மகாபாஹோ ஸ்ருஷ்ணு மே பரமம் வச்ச யத்தேஹம் பிரியமானாய வஷ்யாமி ஹித காம்யயः. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமானவன், பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகின்றேன். இதனை மீண்டும் கேட்பாயாக. நேத்து அவர் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா ராஜவித்யா ராஜகுஹ்யா, மிக மிக உன்னதமான, மிக மிக உயர்ந்த ரகசியமான அறிவுன்னு பார்த்தோம். ஸோ இன்னையோட அத்தியாயத்துல நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா அவருடைய குணநலன்கள் எல்லாத்தையும் இங்கேயும் கிருஷ்ணர் சொல்றார். நேத்து என்ன சொன்னார்? நீ பொறாமை இல்லாதவன் என்றதுனால் நான் உனக்கு இந்த மிக ரகசியமான ஞானத்தை கொடுக்குறேன்னு சொன்னார். இங்க வந்து என்ன சொல்றாருன்னா, நீ எனக்கு பிரியமான நண்பன். இந்த பிக்சர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். துரியோதனன் வந்து பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா துரியோதனன் தான் ஃபர்ஸ்ட் கிருஷ்ணரை பார்க்க வர்றாரு. இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா கௌரவர்கள் பாண்டவர்கள் 2ஆ பிரிந்து மகாபாரத போர் நடக்க போகின்றது. அப்ப துரியோதனன் வந்து ஃபர்ஸ்ட் கிருஷ்ணரை பார்த்து அவர்கிட்ட இருக்கக்கூடிய படைபலன்கள் எல்லாம் கேட்கணும்னு சொல்லிட்டு வர்றாரு. அவர்கிட்ட என்ன ஏதாவது ஒரு உதவி நம்ம ஃபர்ஸ்ட் போய் கேட்கணும்னு சொல்லிட்டு வர்றாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அர்ஜுனனும் வர்றார். ஆனா துரியோதனன் வந்து பாத்தீங்கன்னா அவர் கர்வத்தோட அவரோட தலை பக்கத்துல போய் உட்காந்துக்கிறார். கொஞ்ச நேரம் கழிச்சு அர்ஜுனர் வரார். அவர் என்ன பண்றார்? அவருடைய பாதங்கள்ல, அவருடைய தாமரை பாதங்கள், எப்போதும் அவருக்கு சேவகம் செய்யணும் அப்படின்ற ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பாதத்துல வந்து அதுவும் எப்படி உட்கார்ந்து இருக்கார். இவர் வந்து ஆசனத்துல இருக்கின்றார். ஆனா அர்ஜுனன் வந்து அப்படி இல்ல. பக்தன் இல்லையா? அதனால அந்த ஒரு இதோட இருக்கார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் இப்படி கண்ணு முழிச்சு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் கால் கிட்ட இருக்கிறதுனால கண்ணு முழிச்சு பார்க்கும்போது அர்ஜுனன் தான் முதல்ல தெரியறார். ஆஹா அர்ஜுனா வா வா எப்ப வந்த அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. அப்ப வந்து துரியோதனர் வந்து நான் வந்து முதல்லயே வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லுவார். ஓ ஆனாலும் வந்து நான் அர்ஜுனன் தான் முதல்ல பார்த்தேன். அதனால அவனுக்கு என்ன வேணும்ன்றத கேட்டுட்டு தான் நான் வந்து உன்கிட்ட வர முடியும். அப்ப துரியோதனன் வந்து சொல்றாரு, இல்ல நான் தான் முதல்ல வந்தேன். நீங்க எனக்கு தான் என்ன வேணும்னு கேட்கணும் ஃபர்ஸ்ட் அப்படின்னு. அப்ப வந்து கிருஷ்ணரே சொல்லிடுறாரு. நான் வந்து எனக்கு 2 பேருமே வேணும் இல்லையா? ஏன்னா துரியோதனன் வந்து சம்பந்தி. அதனால எனக்கு கௌரவர்களும் வேண்டும், பாண்டவர்களும் வேணும். என்கிட்ட 2 சாய்ஸ் இருக்கு. என்னுடைய படைபலன்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கத்துல நான் மட்டும் நிராயுதபாணியாக ஆயுதம் ஏந்த மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு இப்ப என்ன சொல்றாரு, துரியோதனன் வந்து பிடிவாதமா இருக்காருல்ல. நான் தான் முதல்ல வந்தேன். நீங்க எனக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரிஃபரன்ஸ் எனக்கு தான் குடுக்கணும். அப்ப கிருஷ்ணர் வந்து ஸ்ட்ராங்கா சொல்லிடுவாரு. இல்ல அர்ஜுனனுக்கு தான் நான் குடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா முதல்ல நான் அவன தான் பார்த்தேன் அப்படின்னு. அப்ப அர்ஜுனன் வந்து சொல்வாரு, கிருஷ்ணா நீ வந்து நிராயுதபாணியாகவே இருந்தாலும் நாங்க உங்களுடைய நிழல் கீழ சண்டை போடணும்னு நினைக்கிறோம். சோ நீங்க மட்டும் நிராயுதபாணியாக வந்து ஆயுதம் ஏந்தலனாலும் பரவாயில்ல. நீங்க என் கூட இருந்தா போதும் அப்படின்னு சொல்றாரு. சோ இதுதான் வந்து பக்தனுடைய நிலை. நிறைய இந்த பௌதீக பண்பாடுகள் இல்லாம ரொம்ப சிம்பிள் லிவிங் ஹை திங்கிங் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி சிம்பிளா ஆனா பகவானுடைய திங்கிங்லயே அவர் வந்து இருக்கணும்னு நினைச்சார். அதனால துரியோதனனுக்கு இப்பதான் மூச்சே வரும். ஆஹா நான் நினைச்சேன் இவனுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்ததுனால எல்லா படை வீரர்கள் போர் பலத்தெல்லாம் எடுத்துருவான்னு நினைச்சேன். நல்ல வேளை அவரே நிராயுதபாணியா இருக்க போறாரு. அது மட்டும் இல்ல சண்டையே போட மாட்டேன்னு சொல்றாரு. ஆயுதமே ஏந்த மாட்டேன்றாரு. அவரை வச்சுட்டு நமக்கு என்ன பலன் அப்படின்னு நினைச்சிட்டு துரியோதனன் வந்து அப்புறம் அப்படியே சந்தோஷமாயிடுவாரு. ஏன்னா அர்ஜுனனுக்கு பிரெஃபரன்ஸ் குடுத்தாலுமே அவர் வந்து என்ன கேட்டாரு? எனக்கு கிருஷ்ணர் இருந்தா போதும் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அதனால. 2வது ஸ்லோகம், 3வது ஸ்லோகம் யாராவது வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. இன்ட்ரெஸ்ட் இருந்தா சொல்லுங்க. இல்ல நானே வாசிச்சிடலாம். யாருக்காவது வாசிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க பிரபுஜி. 2வது 3வது ஸ்லோகம். நமே விது சூர கனா பிரபவம் ந பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. நமே விது சூர கனா பிரபவம் நம ஷய அகம் அதீர்
हि देवानां महिर्षीणां ससर्वश ஹரே கிருஷ்ணா. व्योमाम् மூன்றாவது अजम् ஸ்லோகம். अनादिं व्योमाम् अजम् अनादिं स वेत्ति लोक महेश्वरम् असम्मूढ समर्येषु सर्वपापाय प्रमुच्यते. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. சோ தேவர்களோ மகரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன். இவர்களை படைத்ததே அவர்தான் போது அவருடைய அவருடைய தன்மை என்னன்றது யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. எவன் ஒருவன் என்னை பின் பிறப்பவற்றவனாகவும் ஆரம்பம் அற்றவனாகவும் எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றானோ, மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகிறான். ஏன்னா அவருக்கு ஆஹ் பகவான் தான் பாத்தீங்கன்னா எல்லான்றது அந்த ஞானம் இருக்கிறதுனால, குழப்பம் இல்லாமல் இருக்கிறதுனால அவரே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 6வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. महर्षय सप्तपूर्वे सत्वारो मनवस्तदा மத்பாவமானசா ஜாதா ஏஷாம் லோக இமா பிரஜா. 7 மகரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களான மனுக்களும் என்னிடமிருந்து எனது மனதால் பிறந்தவர்களே. பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவை. இதுதான் நம்ம முதல்ல இருந்தே பார்த்தோம். கிருஷ்ணருடைய 3 ஸ்வரூபம் மகாவிஷ்ணு, இல்லைன்னா அதற்கு இன்னொரு பெயர் காரணதாகசாயி விஷ்ணு, கர்ப்போதகசாயி விஷ்ணு, சிரோதகசாயி விஷ்ணு. சோ இவங்கதான் பாத்தீங்கன்னா உலக பிரபஞ்சத்தையே உருவாக்குகின்றார். சோ அவங்க கிட்ட இருந்துதான் மனுக்கள், அவங்க கிட்ட இருந்துதான் 7 சப்த ரிஷிகள், அவங்க கிட்ட இருந்துதான் எல்லா கோத்திரங்களும் எல்லா மக்களும் பாத்தீங்கன்னா சிருஷ்டி பண்ணப்படுறாங்க. அப்ப அந்த அந்த விதை எங்கிருந்து வருகின்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது சாக்ஷாத் பகவான் கிருஷ்ணரிடத்திலிருந்து தான் அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ளலாம். 7வது ஸ்லோகம். ஏதாம் விபுதிம் யோகம் ச மம யோவேதி தத்வதः சோவே கல்பேன யோகேன யுஜ்யதே நாத்ர சம்சய. எனது இத்தகு வைபவத்தையும் யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் கலங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். இதில் சந்தேகமே இல்லை. பகவான் நிறைய இடத்துல நமக்கு ப்ராமிஸ் கொடுத்துருக்காங்க. இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, பகவானுடைய இந்த வைபவத்தையும் யோக சக்தியும் உள்ளபடியாக எவன் உணர்ந்து கொள்கின்றானோ அவன் கலங்கமற்ற அனன்ய பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அர்ஜுனா அப்படின்றார். 8வது ஸ்லோகம். அகம் சவர்வஷ்ய பிரபவோ மத்த சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் புதா பாவ சமன்விதா. ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே. நம்ம பார்த்தோம் பகவான் கிருஷ்ணருடைய 3 சக்திகள். ஒண்ணு பாத்தீங்கன்னா அந்தரங்க சக்தி, இன்னொன்னு புறசக்தி, இன்னொன்னு மத்தியில இருக்கக்கூடிய மார்ஜினலைஸ்ட் சக்தி. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தடஸ்த சக்தி அப்படின்னு சொல்றோம். ஸோ எல்லாமே பாத்தீங்கன்னா பகவான் இடத்துல தோன்றும். ஜட உலகம், ஆன்மீக உலகம் எல்லாத்திற்கும் மூலம் யாரு? பகவான் கிருஷ்ணன். எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். பகவான் தான் எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஞானிகள் என்ன பண்ணுவாங்க? அவர்கிட்டதான் சரணடைவார். மச்சித்தா மத்கத பிராணா போதயந்த பரஸ்பரம் கதயந்தஸ்ச மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கியுள்ளன. எப்பவும் பகவானை பத்தியே நினைச்சுட்டு இருப்பாங்க. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. த பெஸ்ட் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா பிரபுபாத். 69 வயதுல ஒரு நாடு விட்டு இன்னொரு நாடு, அதுவும் கப்பல் சரக்கு கப்பல் மூலமாக போகின்றார். 2 முறை ஹார்ட் அட்டாக்மே வந்துருச்சு அவருக்கு அந்த பிரயாணத்துல. சோ அங்க கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, தூய பக்தர்களின் சிந்தனைகள் எப்போதும் பகவான் மேலேயே இருக்கு. அதனால அவங்க என்ன பண்றாங்க? அவங்க வாழ்க்கையவே பகவானுக்கு அர்ப்பணிக்கிறாங்க. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் அவர் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். அவங்க பகவானை பத்தி டிஸ்கஸ் பண்றதோ அவரை பத்தின லீலைகளை சொல்றதோ அப்படி பாத்தீங்கன்னா மிகவும் ஆனந்தத்தை அடைகின்றனர் அப்படின்றத நமக்கு பார்க்கலாம். தேஷாம் சதத யுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏன மாம் உபயாந்தித்தே. எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கான தேவையான ஞானத்தையும் நானே வழங்குகிறேன்.
சோ நம்ம பண்ணின பூர்வ ஜென்ம பலன் நம்ம இந்த பிளாட்ஃபார்ம்ல இணைந்திருக்கின்றோம். யாரு வந்து பகவானுக்கு வந்து அன்பு தொண்டு செய்கின்றார்களோ அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பகவான் கிட்டத்துல எப்படி போகிறதுன்ற ஞானத்தையும் பகவானே வந்து நமக்கு கொடுக்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா துருவ மகாராஜரோட கதை. இந்த கதை நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணோம் இல்லையா? துருவ மகாராஜர் 5 வயது குழந்தை, சுனிதி சுருச்சி அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர் இருக்காங்க. தந்தை ஐ மீன் தங்கை வந்து பாத்தீங்கன்னா அந்த மன்னனால மிகவும் வந்து கௌரவிக்கப்படுகின்றாள். ஆனா அவளுடைய அக்கா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவா மதிப்பு மரியாதை எல்லாம் கிடையாது. அவங்களுடைய மூத்த மனைவியோட குழந்தைதான் துருவ மகாராஜ். அப்ப இந்த இளைய மனைவிக்கும் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை இருக்கு. அந்த குழந்தை வந்து அப்பா மடியில வந்து ரொம்ப விளையாடும். அத பார்த்த உடனே இவருக்கும் ஆசை வரும். 5 வயது குழந்தை. அப்படியே என்ன பண்ணும், அடுத்த தொடையில போய் குழந்தை உட்காரும். அப்ப பாத்தீங்கன்னா, அந்த தாய் என்ன பண்ணுவா, தாய் இல்ல சித்தி குழந்தைய தர தரன்னு இழுத்து போட்டு, "இந்த இடத்துல நீ உட்காரணும்னா, நீ என் வயிற்றில் பிறந்திருக்க வேண்டும்" அப்படின்னு சொல்றா. அம்மா கிட்ட சொல்லி குழந்தை அழுது, அம்மா சொல்றாங்க, "நம்ம எல்லாருக்கும் கடவுள் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீஹரி. நீ வந்து அவர பத்தி ஆ அ தவம் செய்" அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அப்போ இந்த அப்பா கிட்ட இருக்கிற செல்வந்தத்தை விட அதிகமான செல்வம் எனக்கு வேணும் அப்படின்றதுக்காகத்தான் துருவ மகாராஜர் தன்னுடைய தவத்தை ஸ்டார்ட் பண்றார். போற வழியில வந்து பாத்தீங்கன்னா, நாரத முனிவர் வர்றாரு. அவர் கேட்கிறாரு, "ஆமா, நீ பகவானை நோக்கி தவம் பண்ற. அவர் எப்படி இருப்பார்ன்னு உனக்கு தெரியுமான்னோனே" அவரு தெரியலன்றாரு. அப்ப அவர் வந்து என்ன சொல்றாரு, "அந்த ஸ்ரத்தையோட, உறுதியோட நீ வந்து உன்னுடைய இந்த தவத்தை வந்து மேற்கொள்ளணும்" அப்படின்னு. அப்ப துருவன் வந்து கடுமையான தவம் எப்படி பண்றார்? ஃபர்ஸ்ட் மாதம் ஒரு முறை பழங்கள் 3 நாட்களுக்கு ஒரு முறை. ஒரு ஃபர்ஸ்ட் மந்த்ல என்ன பண்றாருன்னா, 3 நாளைக்கு ஒரு தடவ ஒரு பழம் எடுத்துக்கிறார். அடுத்த மந்த்ல பார்த்தீங்கன்னா, உலர்ந்த புல், காஞ்ச புல் அதுகிட்ட ஒண்ணுமே இல்ல. அ அத வந்து 6 நாளுக்கு ஒரு முறை எடுத்துட்டார். 2வது மாதம். 3வது மாதம் வந்து பார்த்தீங்கன்னா, தண்ணீர் 9 நாட்களுக்கு ஒரு முறை தான் தண்ணி எடுத்துக்கிட்டார். 4வது முறை காற்றையே 12 நாட்களுக்கு ஒரு முறை தான் எடுத்துக்கணும். 5வது மாதம் பார்த்தீங்கன்னா, ஒரே காலில் நகராமல் நின்று தவம் பண்ண ஆரம்பிக்கிறார். அப்ப 5 மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா, பகவான ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிடுறார். துருவ மகாராஜரோட அந்த தவ வலிமைய பார்த்து இந்திரனுக்கு பயம் வந்துருச்சு. ஆஹா! நம்மளுடைய பதவி வந்து போயிடும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அ சோ பகவான் கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து காட்சி கொடுக்கின்றார். அவர் அப்படியே கண்ண மூடி ப ம நம்ம இதயத்துக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவ நோக்கி அவர் வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்றார் பிரேயர். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, விஷ்ணு பரமாத்மா வந்து துருவ மகாராஜ் முன்னாடி நின்னாலுமே அவருக்கு தெரியல இவரு தான் வந்து இதுன்னு. அப்போ அவர் என்ன பண்றார், விஷ்ணு என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, சங்கை வந்து துருவ மகாராஜோட தலையில வைத்து அந்த உள்ளார அவர் வந்து பகவான நோக்கி அந்த ஓம் அந்த இந்த ஹரி அப்படின்ற மந்திரத்த சொல்றாரு இல்லையா? வாசுதேவ மந்திரத்த. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, பகவானுக்கு என்ன பண்றார், அந்த பரமாத்மா ரூபத்தை மறைத்து, தான் வெளியில அவருக்காக தரிசனம் குடுக்க நின்னுருக்கேன்றத வந்து உணர்த்துறார். அப்ப துருவ மகாராஜ் மெதுவா கண்ண தொறந்து பார்க்கும்போது, பாதத்த தான் பார்க்கிறார். பாத சேவன். பார்த்த உடனே அவருக்கு புரிஞ்சிடுச்சு. இவர் தான் நம்மளுடைய பகவான். சாக்ஷாத் பகவான் ஸ்ரீஹரி வாசுதேவர் அப்படின்னு சொல்லிட்டு சரணடைறார். அவர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கீழ இருந்து மேல பார்க்கும்போது, அவருக்கு வேற எதுவுமே கேட்க தோணல. அவருடைய அந்த ரூபமே வந்து அவருக்கு அவ்ளோ ஒரு மகிழ்ச்சிய கொடுக்கின்றது. நம்மளுக்கும் வந்து அப்படிதான். நமக்கும் அந்த மாரி பார்த்தீங்கன்னா, மேபி நம்ம ஸ்டார்ட் பண்றது ஏதோ ஒரு பற்றோட நம்மளுடைய பக்திய ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனா போக போக பக்தியில முன்னேறும்போது, பகவான நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிக்கும்போது பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து ஒண்ணுமே இல்ல அப்படின்னு நமக்கு தோன்ற ஆரம்பித்துவிடும். இவருடைய அந்த தவ வலிமை வந்து பார்த்தீங்கன்னா, 3 உலகமுமே வந்து ரொம்ப நடுங்க ஆரம்பிச்சுருச்சு. அதுக்கப்புறம் எல்லாரும் பகவான் கிட்ட வந்து அ முறையிட்ட உடனே விஷ்ணு என்ன பண்றாரு, அவருக்கு தரிசனம் குடுக்குறார். அப்பதான் வந்து கேட்கிறார், "உனக்கு ஏதாவது வேணுமான்னோனே" அவர் வந்து, "இல்ல எனக்கு எதுவுமே வேண்டாம்" அப்படின்ட்டு பகவான் மேல பார்த்தீங்கன்னா, அ நெறைய பாடல்கள்ல பாடுறார் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். 16வது ஸ்லோகம். "தேஷாம் ஏவானுகம்பார்த்தம் அஹம் அஜ்ஞானஜம் தம நாசயாம்யாத்ம பாவஸ்தோ ஞான தீபேன பாஸ்வதா." அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களது இதயத்தினுள் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் எனும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன். ஞானம். ஒரு இருட்டு ரூம்ல வந்து ஒரு கேண்டில் வந்தா எவ்வளவு ஒரு சந்தோஷமாக இருக்குமோ, அது போல அந்த வெளிச்சத்தை கொடுக்குமோ, அது போல இந்த அறியாமைன்ற இருள்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஞானம் பகவானை பற்றி தெரிந்து கொண்டு, அதற்கப்புறம் அவர் மேல பக்தி செலுத்துவதன் மூலமாக அந்த அறியாமைன்ற இருளை அகற்ற முடியும் அப்படின்றத நாம் 12வது ஸ்லோகம், 13வது ஸ்லோகம். அர்ஜுன உவாச்ச பரம் பிரம்ம பரம் தாம பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதிதேவம் அஜம் விபுமா ஆஹுஸ்த்வாம் ऋषय सर्वे देवर्षिर्नारदस्तथा अशितो देवलो व्यास स्वयं सैव प्रविश मे
அர்ஜுனன் கூறினான். அப்ப அவரோட இதெல்லாம் கேட்ட உடனே, நீரே பரபிரம்மம், உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர், பரமசத்தியம், நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதி தேவர், பிறப்பற்றவர், மிகப்பெரியவர். உம்மை பற்றி இந்த உண்மையினை நாரதர், அசித்தர், தேவலர், வியாசர், இந்த பெரிய பெரிய ரிஷிகளும் வந்து பாத்தீங்கன்னா, அந்த உங்களை பற்றின இந்த உண்மையை வந்து உறுதி செய்திருக்கின்றார்கள். இப்பொழுது நீங்களே அதை வந்து எனக்கு அறிவித்துள்ளீர். ஏன்னா இதுக்கு முந்தின அத்தியாயத்துல பகவான் சொல்றார் இல்லையா, மிக ரகசியமான, மிக உன்னதமான அறிவு. இந்த சூரிய சந்திரன்ல இருக்கக்கூடிய ஒளி நான் அப்படின்ட்டு அவர் எல்லாத்தையும் சொல்லியிருக்கார். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, நான் மட்டும் இது முகஸ்துதிக்காக சொல்றேன்னு நினைச்சுக்காத கிருஷ்ணா. நாரதர், அசிதர், தேவலர், வியாசர் அப்படிப்பட்ட மிகப்பெரிய ரிஷிகளும் வந்து பாத்தீங்கன்னா, அவங்களை பற்றி வந்து ஆஹ் பாடுகின்றார்கள் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். 14, 15வது ஸ்லோகம். சர்வம் ஏதத்ருதம் மன்யே யன்மாம் வதசி கேசவ நஹி தே பகவன் வ்யக்திம் விதுர்தேவான தானவா ஸ்வயம் ஏவாத்மனாத்மானம் வேதத்வம் புருஷோத்தம பூத பாவன பூதேஷ தேவ தேவ ஜகத்பதே. கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கின்றேன். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்குவத்தை அறிய முடியாது. நீங்க உண்மையான பகவான், முழுமுதற் கடவுள்ன்றதை நான் ஒத்துக்கிறேன். தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் அசுரர்களும் கூட இந்த ஞானத்தை வந்து உங்களை புரிந்து கொள்ள முடியாது. உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, ஆதி மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே, உண்மை நீரே அறிவீர். பகவானை பற்றின ஞானம் பகவானுக்கே வந்துதான் புரியும். பார்க்கலாம். 17வது ஸ்லோகம். கதம் வித்யாம் அகம் யோகிம்ஸ்ச த்வாம் சதா சிந்தயன் கேஷி கேஷி சபாவேஷி யோசி பகவன் மயா. உன்னத யோகியாகிய கிருஷ்ணரே, நான் உண்மை இடையறாது நினைப்பதும் அறிவதும் என்கிறார். பகவானே, வேறு எந்தெந்த உருவங்களில் உண்மை நினைவு கொள்ள முடியும்? நீங்க வேற என்னென்ன ரூபத்துல இருக்கீங்க? எப்படி புரிஞ்சுக்கிறது? எப்பவும் உங்களையே நினைக்கணும்னு சொல்றீங்களே, அதை எப்படி சாத்தியம்? வேற எங்கெங்கெல்லாம் இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறார். विस्तरनोत्मनायो मनोयोगं विभूतिं स जनार्दन भूय कदय तृप्तिर्हि शृण्वतो नास्ति मे மிருதம். ஜனார்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும்போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகின்றேன். சோ அர்ஜுனர் வந்து என்ன பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் கிட்ட சொல்றார், வேற என்னென்ன ரூபத்துல இருக்கீங்கன்றதை எனக்கு வந்து நீங்க தயவு செஞ்சு சொல்லுங்க அப்படின்றத வந்து கேட்கிறார். 19வது ஸ்லோகம். ஸ்ரீ பகவான் உவாச்ச ஹந்ததே கதயிஷ்யாமி திவ்யாயாதம விபூதய பிரதான்யத குரு சிருஷ்டே நாஸ்தயந்தோன் விஸ்தரஸ்ய மே. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும். நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகின்றேன். ஆனால் நான் மிக முக்கியமானவற்றை மட்டுமே கூறப் போகின்றேன். ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்களோ எல்லையற்றவை. சோ பகவான் பாத்தீங்கன்னா அவருடைய வைபவங்கள், லீலைகள், விபூதிகள் அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லையற்றது. எப்படி வந்து ஒரு கடல்ல வந்து அந்த அலைகள் வர்றதை எப்படி நம்மளால கவுண்ட் பண்ண முடியாதோ, அதுக்குள்ள பகவானுடைய அவதாரமும் வந்து பாத்தீங்கன்னா எல்லையற்றது. ஆனால் முக்கியமாக நம்ம அந்த தசாவதாரம் பத்தி 10 அவதாரங்களை பற்றி பார்க்கிறோம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் வந்து அர்ஜுனனுக்கு வந்து வாக்கு கொடுறாரு. ஓகே, உனக்கு என்னுடைய இதை பார்க்கணுமா? ஓகே. ஆஹ் ஆனா இது வெறும் முக்கியமானது மட்டும்தான் நான் காட்டுறேன். எல்லாத்தையும் நம்ம காட்டல. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா விஸ்வரூப தரிசனத்தை வந்து பகவான் கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம கொடுக்க போறார். விஷ்ணு எந்தெந்த ரூபத்துல இருக்கார்? 12 ஆதித்யாசில் பகவான் விஷ்ணுவாக இருக்கின்றார். வானில் ஒளிர்பவற்றில் பகவான் சூரியன். மத்துக்களில் மரீஷி ஒரு தேவலோக கட்டுப்பாட்டாளருக்கு வந்து மத்து அப்படின்னு நான் சொல்றோம். அந்த மத்துக்கள்ல வந்து மரீசியாக பகவான் இருக்கின்றார். நட்சத்திரங்களில் வந்து சந்திரனாக இருக்கின்றார். வேதங்களில் சாம வேதமாக இருக்கின்றார். தேவர்களில் இந்திரன், புலன்களில் மனம், வாழும் உயிரினங்களோட வாழ்க்கை சக்தி, 11 ருத்ரர்களில் வந்து பாத்தீங்கன்னா சங்கரனார் சிவபெருமானாக பகவான் இருக்கின்றார். யக்ஷ ராட்சசர்களில் பகவான் குபேரனாக இருக்கின்றார் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்க முடியுது. பெருங்கடல்கள், நீர்நிலைகளில் வந்து பெருங்கடல், முனிவர்களில் வந்து பிருக்குமுனி. பிருக்குமுனியோட கதை தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நம்மளுடைய வைகுந்த ஐ மீன் ஸ்ரீனிவாச வெங்கடேஷ பெருமாள் திருப்பதி இல்லைங்களா? சோ பகவான் வந்து பாத்தீங்கன்னா முனிவர்கள்ல வந்து பிருகு முனிவராக இருக்கின்றார். அதிர்வுகளில் ஓம் என்னும் அதிர்வாக இருக்கின்றார். யாகங்களில் ஜபம் ஹரே கிருஷ்ண மகாமந்திரமாக பகவான் இருக்கின்றார். கலியுகத்தோட
உத்தமமான ஒரு யஜ்ஞம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ண மகாமந்திரம். நம்ம அன்னைக்கே நம்ம பார்த்தோம். பகவான் சொல்றார், யாகங்களில் வந்து ஜபமாக இருக்கின்றேன், அசையாதவற்றில் இமயமலையாக இருக்கின்றேன், மரங்களில் ஆலமரமாகவும் தேவ ரிஷிகளில் வந்து நாரதராகவும் இருக்கின்றேன், தேவலோக பாடகர்களில் சித்திரரத்தனாகவும் சித்தர்களில் கபிலராகவும் குதிரைகளில் உச்சரை ஸ்வசாகவும் தேவலோக யானைகளில் ஐராவதமாகவும். இதுல வந்து நமக்கு என்ன தெரியும்னா மோஸ்ட் சிக்னிபிகண்டா என்னென்ன இருக்கோ உயர்ந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது பகவான்ன்றதை வந்து நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. மிருகங்கள்ல சிங்கமாகவும் பறவைகளில் கருடனாகவும் சுத்திகரிக்க கூடிய ஒன்றில் காற்றாகவும் ஆயுதம் செலுத்துபவர்களில் ஸ்ரீராமனாகவும் மீன்களில் சுறாமீனாகவும் பாயும் நதிகளில் கங்கையாகவும் படைப்புகளில் தொடக்கம் முடிவு மற்றும் இடைப்பட்ட நிலை அனைத்தாகவும் அறிவியலில் சுய ஆன்மீக அறிவியலாகவும் தர்க்கவாதியில் உறுதியான உண்மையாகவும் எழுத்துக்களில் என்னும் எழுத்தாகவும் கூட்டுச் சொற்களில் இரட்டை சொல்லாகவும் படைப்பாளிகளில் பிரம்மாவாகவும் பெண்களில் புகழ் அதிர்ஷ்டம் பேச்சு நினைவக நுண்ணறிவு விசுவாசம் மற்றும் பொறுமை பெண்களுக்கே உரித்தான அத்தனை குணநலனும் வந்து பகவானால கிடைக்கின்றது. ஸ்தோத்திரங்களில் புருகுட் சாமாவாகவும் சந்தஸ் கவிதைகளில் காயத்ரியாகவும் மாதங்களில் மார்கழியாகவும் பருவங்களில் வசந்தமாகவும் ஏமாற்றுக்காரர்களில் சூதுவாகவும் ஒளிர்பவற்றில் தேஜஸாகவும் பகவான் இருக்கின்றார் அப்படின்றத வந்து பார்க்கணும். சோ எல்லா இதுலயுமே வந்து மோஸ்ட் சிக்னிபிகண்டான எது, அந்த இம்பார்ட்டன்டான எதுன்னு பாத்தீங்கன்னா அது பகவானுடைய ரூபம் அப்படின்னு பார்க்கலாம். யச்சாபி சர்வபூதானா பீஜம் தத் அஹம் அர்ஜுன நதத் அஸ்தி விநாயஸ்யான் மாயாபூதம் சராச்சரம். மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர் வாழ்களையும் உற்பத்தி செய்யும் விதை நானே. அது ஏற்கனவே சொல்லியிருக்காரு, நானே வந்து விதை கொடுக்கும் விதை கொடுப்பவன் அப்படின்றத சொல்லியிருக்காரு. அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றுமே இல்லை. சிரோதகசாய் கர்ப்பதகசாய் விஷ்ணுவாக எல்லாவற்றிலும் பகவான் தான் ஊடுருவி இருக்கின்றார். நான் தோஸ்தி மம திவ்யானாம் விபூதீனாம் பரந்தப ஏஷ தூத்தேஷ புரோக்தா விபூதேர் விஸ்தரோ மயா. எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களோட ஒரே ஒரு உதாரணம், எல்லாத்தையும் நான் சொல்லலைன்றார். யத் யத் விபூதி மத்ஸ்தத்வம் ஸ்ரீமத் பூஜிதம் ஏவவா தத் தத் ஏவாவகச்சத்வம் மம தேஜோம்ச சம்பவம். அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் ஒரு சிறு பொறியிலிருந்து தோன்றுபவையே என்பதை அறிவாயாக. ஒரு சின்ன ஒரு பொறியிலிருந்து வரக்கூடியதுதான் எது அழகாக இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கோ அதெல்லாம் பகவான் இடத்திலிருந்து வருகின்றதுன்றத சொல்றார். அதவா பகுனை தேன கிம் ஞாதேன தேவவார்ஜுன விஷ்டப்யாகம் இதம் கிருஷ்ணனம் ஏகாம்சேன ஸ்திரிதோ ஜகத். ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன். இதை ரொம்ப டீட்டெயிலா படிக்க வேண்டிய அவசியமே இல்லை அர்ஜுனா அப்படின்றது வந்து பகவான் சொல்றார். ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சௌவாதே விபூதியோகோ நாம தசமோத்யாயः. ஹரி ஓம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் அறியப்படாதவர். நம்மளுடைய புலன்கள் வந்து ஒரு எல்லைக்கு உட்பட்டது, அதனால அவர் அறியப்படாதவர். ஆனா அனைத்திற்கும் மூலம் எங்கிருந்து கிடைக்கின்றது? பகவான் கிருஷ்ணர் கிட்ட. தூய பக்தி என்பது பகவத்கீதையோட சாராம்சம். மெயின் இது என்ன அப்படின்னாக்கா பக்தி செலுத்தன், பகவான் இடத்துல திருப்பி செலுத்தன். அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறான். அவையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் நீங்க தான் சாட்சாத் பகவான்றதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் நான் எல்லாத்தையும் எந்தெந்த இதுல எல்லாம் நீங்க இருக்கீங்க, சோ தட் என்னால போக்கஸ்டா நம்ம வந்து பக்தி பண்ண முடியும் அப்படின்னு. சோ பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கின்றார், தன்னுடைய குணங்களை பற்றி பகவான் வந்து விவரிக்கின்றார் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். சோ இது வரைக்கும் वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. निताय प्रेमानंद. हरि हरि बोल. हरे कृष्ण. हरे कृष्णा. माताजी प्रभु जी, இன்னையோட செஷன் ஏதாவது டவுட் இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா.